சொரா மீன் கறி வைக்க போகிறோம் இன்றைக்கி. நான் இது ஒரு 1/2 கிலோ மீன். தாளிக்கிற பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். கடுகு தாளிப்பு, ஒரு செராயி, ஒரு 8 பூண்டு டவுன் பண்டான்னு இந்த அளவுக்கு போதும், 2 கருப்பில், ஒரு மிளகா மேகி க்யூப். ஓகே, தாளிக்கிறப்ப என்ன பண்ணுவோம், தாளிக்க இதுலேருந்து 2 வெங்காயம் வச்சுருக்கேன், சைஸ் பார்த்துக்கோங்க. இதில் பாதி வந்து தாளிக்க எடுத்துருவோம். இப்போ 1.5 வெங்காயம், இந்த அளவுக்கு இஞ்சி, சரிங்களா? இஞ்சி வந்து இது அரைக்கிறதுக்கு. 2.5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு பாருங்கள், கையளவுக்கு பாருங்களேன். ஒரு எப்படி சொல்கிறது, லீமாவு எலுமிச்சப்பழம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும் முதையே, அப்போ தான் கரையும். இந்த புளி வந்துட்டு இப்படி இருக்கும், இவ்வளோ பரிசிக்கு இப்படி இருக்கும். இந்த புளி தான் பாய்க்கிறேன். இது ஒரிஜினல் சொல்கிறாங்க, ஆனால் இந்த புளி பாய்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேங்களா? 2 கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். ஓகே, இன்னொரு முக்கியமானது, பால் இப்போ 1 கப் ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கலாம், சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னே இதில் வந்துட்டு 2 ரொம்ப போட போகிறேன். அதாவது சீரகம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு பாருங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லி அதே அளவு ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்களேன், இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் வறுத்துட்டு இடித்து தூளாக்கி வச்சுக்குவோம். ஓகே, சீரகமும் மல்லியும் ஒரு 2 நிமிஷம் சட்டி சூடான சட்டியில் போட்டு வறுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இந்த அளவு போதும். ஓகேங்களா? பதம் மசாலாத்தூள் வந்து நான் இன்றைக்கி 2 3 4 கரண்டி, 4 கரண்டி பட்டை மிளகாத்தூள் இன்றைக்கி 2 கரண்டி ஆட் பண்ணுவோம். 2 கரண்டி பட்டை மிளகாத்தூள் பாருங்கள், 2 கரண்டி பட்டை மிளகாத்தூள், 4 கரண்டி இருக்கட்டும். ஆட்டு இறைச்சி பெரட்டலாக இருக்கட்டும், குழம்பாக இருக்கட்டும், நான் எல்லாமே வந்து கோழிக்கறி தூள் தான் பாய்ப்பேன். மீன் கறிக்கும் கோழிக்கறி தூள் தான் பாய்ப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த கறி தூள். ஓகே, மண் சட்டியில் தான் கறி வைக்கிறோம். பாருங்கள், மீன் குழம்புனால இன்றைக்கி ஸ்பெஷலாக மண் சட்டியில் வைக்கிறோம். உங்கள் வீட்டில் மண் சட்டி இருந்தால் மண் சட்டிலே நீங்கள் வைக்கலாம், இல்லை சாதாரண பானையிலே வைக்கலாம். இன்றைக்கி நான் மண் சட்டியில் வைக்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு தாளிப்பு போட்டுக்குவோம். கடுகு தாளி வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் பொரியுது. இப்போது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முதல் வெங்காயம் போடுவோம், பச்சை மிளகா, கருப்பில், செராயி, பண்டாணி, பூண்டு நான் வெட்டலை இடிக்கலை, முழுசாகவே போடுறேன். அப்படி நீங்கள் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க பொறுக்குவாங்கன்னாக்க நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா மண்பானை வந்துட்டு எடுத்தோடனே சூடாகாது, அது மெதுவாக தான் சூடாகும். ஆனால் சூடாக ஆயிடுச்சுன்னா அது அழுப்படைச்சா கூட அது கறி கோச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் சூடு ஏறிடுச்சுன்னா கொஞ்சம் அனலை குறைச்சி வச்சுக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் வதங்கட்டும். எல்லாம் வதங்கினோடனே அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி வெங்காயத்தை பேஸ்ட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பேஸ்ட்லாம் போட்டாச்சு. பாருங்கள், நல்லா கொதிக்கிட்டு கொஞ்சம் வேகட்டும். இதிலே கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கலந்து வச்ச மசாலா எல்லாம் ஊற்றிக்கலாம். மிச்சம் இருந்துச்சுன்னா தண்ணி கலந்து இதில் ஊற்றிக்கோங்க.
மங்கள உளுத்தில். ஓகே, ஆனால் கறி இன்னும் கொதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதான் மண்பானை. இங்கெல்லாம் பாருங்கள், நான் கை வைக்கிறேன் பாருங்கள், இதெல்லாம் சுடவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு சூடு கிடையாது, கீழே தான் சுடும். சரிங்களா, இங்கெல்லாம் சுடவே இல்லை பாருங்கள், இந்த இடம்லாம் சுடவே இல்லை. கை வச்சு தான் நான் இது பண்ணுறேன். சரிங்களா, அந்த அளவுக்கு சூடு இல்லை. அப்போ ஆனால் உள்ளே பாருங்கள், கறி குழச்சிட்டு தான் இருக்குது, குழம்பு கொதிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் வர்ற அளவுக்கு மசாலா வந்து நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? எண்ணெய் வர அளவுக்கு கொதிக்க விட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து கொதிக்க வச்ச தண்ணி பாருங்கள், இதுவும் ஆவி பறக்குதா, இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 குடம் தண்ணி ஊற்றிக்குவோம். போதும். சரிங்களா, 2 குடம் தண்ணி, 2 குடம் தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கோங்க. ஆனால் நான் வந்துட்டு மண்பானைக்கு இந்த கரண்டி பாய்க்கக்கூடாது, நான் சாதாரண கரண்டி தான் பாய்க்கிறேன், அப்போ கரண்டி. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் அதாவது கம்பில் செஞ்ச கரண்டியாக பாய்ச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது. 2 குடம் தண்ணி, எனக்கு 2 குடம் தண்ணி ஊற்றி எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு திக்காக இருக்குது. ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா தேங்காய் பால் நான் ஊற்றுறப்ப இன்னும் திக்காகும். நான் குழம்பு சட்டனாக கொதிக்கணும்னு சொல்லிவிட்டு எப்பயுமே வந்து நான் சுடு தண்ணி தான் பாய்ப்பேன். ஸோ நான் சுடு தண்ணி போட்டு வச்சுட்டேன் பாருங்கள், 3 குடம் தண்ணி. அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற மீனை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். மீன் போட்டாச்சு, தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போது இதை 5 நிமிஷம் ஆச்சு, பார்க்கலாம். மீன் நல்லா வெந்திருக்கு. ஆனால் சில பேர் வந்து சொரா மீன் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அதோட வாடை பிடிக்காது ஒரு சிலருக்கு. அதுக்கு புளி உப்பெல்லாம் போட்டு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு ஊற்றி நல்லா சுத்தமாக அந்த மீனை கழுவி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் செஞ்சுட்டேன், அதனால் உங்களுக்கு காட்டலை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஓகே, இதில் இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோன்னா மேகி க்யூப் பாதி, சரிங்களா, பாதி மேகி க்யூப். அப்புறம் அரைச்சி இடித்து வச்சோம்ல வறுத்த மல்லியும் சின்ன சீரகமும், அப்போ அதை ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் 2 தக்காளி நல்லா போட்டோன்னே மனம் வருது, ஒரு கொதி விடுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், மீன் சட்டுனா வந்துடும், அதனால் மெதுவாக கிண்டுங்க. நல்லா புளி பாருங்க, இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இப்போ ஒரு பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே அடைச்சிருங்க அடுப்பை. சரிங்களா, அந்த அடுப்பு அடைச்சாலும் கொதி அந்த கோச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அப்படியே விட்டுருங்க, அது சரியாக இருக்கும். சரிங்களா, இப்போ நம்ம சாப்பிடுவோம். சூப்பரான மீன் கறி ரெடி. வா, சுவையாக இருக்குது. எல்லாம் ட்ரை பண்ணுங்கள்.